ஓப்பா இப்போதான் படம் பார்த்துட்டு அப்படியே வரேன். நான் இந்த மொமெண்ட்டை கேப்சர் பண்ணிடணுன்றதுக்காகவே நான் வீடியோ எடுக்கிறேன். சத்தியமாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை, இப்படி ஒரு படமாக இப்படி ஒரு ஒரு விஷயமாக கண்டென்ட்டாக நமக்கு வரோன்றதை நான் எந்த இடத்துலையுமே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. முதல்ல வந்து என் தலைவன் என் தளபதிக்கு மிகப்பெரிய நன்றிகள். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கதையை நடிக்க ஒத்துக்கிட்டதுக்கே ஒரு தனி கட்ஸு தைரியம் வேணும். ஏன்னா படம் முழுக்க அப்படி ஒரு ஆக்ஷன் இருக்கிறதுனால இதை ஒத்துக்கிட்டதுக்கே முதல்ல தளபதிக்கு முதல்ல நன்றி. அதுக்கப்புறம் அண்ணன் லோக்கி கடுமையான உழைப்புங்க, படம் முழுக்க கடுமையான உழைப்பு, பின்னி பின்னி பெடல் எடுத்திருக்காரு. ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் ஆடியன்ஸ்க்கு எந்த இடத்துலையும் ஒரு டிசப்பாயிண்ட் வந்துடக்கூடாதுன்றதுக்காக பயங்கரமான விஷயங்களை பார்த்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தான் ஃபாலோ பேக்கு அனிருத் அவர்களும். ஐயோ என்ன பிஜிஎம் மிக்சிங் கிரெடிட்டு போகிற வரைக்கும் நம்மளை வந்து எங்கேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காரு அனிருத் அண்ணன். வேறு லெவலில் இருக்குது படம். நான் வந்து தியேட்டர் தெரிச்சிட்டோம்.